ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி டே 70 ப்ராக்ரஸ். ஆமாங்க, நம்ம ஹேர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி 70 days ஆகிடுச்சு. இன்னும் 20 நாள் தான் ஷெட்டிங் பேஸ் முடிய அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போயே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கொட்டி நிறைய வளர ஆரம்பிச்சிருச்சு. பட் அந்த சைக்கிள் போயிட்டே தான் இருக்கும், கொட்டும் வளரும். ஸோ அதை பற்றி எதுவும் ஃபீல் பண்ண வேணாம். இன்ஃபேக்ட் நான் இன்னும் கொஞ்சம் ஷெட்டிங் ஃபேஸ் பற்றி ரிசர்ச் பண்ணுறப்ப ஷெட்டிங் ஃபேஸ் ஒரு 4 months வரைக்கும் கூட இருக்கும் சில பேருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இன்ஃபேக்ட் நீங்கள் ஹேர் ட்ரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருந்தால் நீங்கள் 3 months கடந்துமே இன்னும் கொட்டிட்டு இருக்குன்னா கவலைப்படாதீங்க. இன்னும் நீங்கள் ஷெட்டிங் ஃபேஸில் தான் இருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும். பாசிட்டிவாக யோசிங்க, சரிங்களா? பாசிட்டிவாக யோசிக்கிறதுல தான் எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக ஐயோ எனக்கு ரிசல்ட் வராது அப்படின்ற ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் கூட உங்கள் ஹேர் க்ரோத்தை இம்பாக்ட் பண்ணும், சரிங்களா? ஸோ அந்த நோட்டோட இப்போ என்னோட டே 70 ரிசல்ட்ஸ்குள்ளே போயிடலாம். இன்ஃபேக்ட் அந்த டே 70 ரிசல்ட்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எப்படி நான் ஹெச்எஸ்எனுக்கு போனேன், அங்கே எப்படி நடந்துச்சு, மற்ற ப்ரொசீஜர்லாம் என்ன நடந்துச்சு, அதுக்கப்புறம் ஹெச்எஸ்எனை விட்டு, அதாவது ஹேர் ட்ரான்ஸ்பிளான்ட் பண்ணதுக்கப்புறம் நான் எப்படி வந்தேன் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஜேர்னி கிளிப் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த கிளிப்புக்காக தான் இந்த வீடியோ கூட. இன்ஃபேக்ட் ஸோ இனிஷியலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். நான் திருச்சி பேசிக்கலா, சரிங்களா? April 6th 7th எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆச்சு. ஸோ April 5th நைட் பார்த்தீங்கன்னா நான் திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் போர்ட் பண்ணிட்டேன். எனக்கு ஒரு ப்ரைவேட் ட்ராவல்ஸ் தான், ஒரு ஏசி ஸ்லீப்பர், சரிங்களா? எனக்கு காஸ்ட் பண்ணது ஒரு 450 rupees தான் ஆச்சு. ஏன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி நான் இன்ஃபேக்ட் அது. ஸோ அதனால் 450 rupees தான் ஆச்சு. ஸோ ட்ராவல் பண்ணி போயாச்சு. காலையில் பார்த்தீங்கன்னா மடிவாலாவில் இது பண்ணேன். நான் ஒரு பஸ் ஏறினது பார்த்தீங்கன்னா ஒரு 11 o'clock போல் ஏறியிருப்பேன். காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 o'clock அது போல் இறக்கி விட்டாங்க. ஸோ மடிவாலாவில் என்னோடய ஃப்ரெண்டோட வீடு இருக்குது. ஸோ அங்கே ஸ்டே பண்ணேன். இனிஷியலாக ஸ்டே பண்ணி ஒரு 2 to 3 hours தான் போய் ஃப்ரெஷ்ஷன் ஆகிட்டு குளிச்சுட்டு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு கேப் பிடிச்சி ஸ்ட்ரைட்டாக நம்மளோட ஹெச்எஸ்என் கிளினிக் வந்தாச்சு. ஸோ கேபோட செலவு பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 150 or 160 ஆச்சு. ஸோ அதுவுமே கிடச்சிருச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 9 to 9:30 நாங்கள் போயிட்டேன். கரெக்டாக நான் வெயிட் பண்ணல. நிறைய பேர் சொன்னாங்க காலையில் அங்கே போயிட்டு ஒரு 6 மணிக்கெலாம் போயிட்டு ஒரு 9 மணி வரைக்கும் 3 hours 4 hours வெளியில் வெயிட் பண்ணாங்க அப்படின்னாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் எனக்கு நடக்கலை. ஃபார்ச்சுனேட்லி எனக்கு அக்காமடேட் பண்ணுறதுக்கு ஒரு ரூம் இருந்துச்சு. நீங்களும் அங்கே போய் வெயிட் பண்ணாதீங்க. அந்த வெயிட்டிங் ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டிங்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அங்கே ஒரு 2 to 3 hours எப்படி ஸ்பெண்ட் பண்ணலாம், இல்லை அங்கே போய் யாராச்சும் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி கான்டாக்ட்ஸ் தேடுங்க. கண்டிப்பாக நமக்கு எக்கச்சக்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. கண்டிப்பாக கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷன் ஆகிட்டு போகிற மாதிரி இருங்க. ஏன்னா அப்போ தான் நீங்கள் அந்த ஹோல் டேவே உங்களுக்கு நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் அங்கே போயிட்டு வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ரொசீஜர்லாம் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு மாதிரியாக தான் இருக்கும், இல்லையா? அதாவது நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே இருக்க மாட்டோம், டயர்ட்னஸ் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அங்கே எங்கே போய் நீங்கள் 3 to 4 hours ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி வச்சுவாங்க. இல்லை உங்களுக்கு லேட்டான பஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கரெக்டாக ஒரு 8 o'clock ஒரு 9 o'clock லேண்ட் ஆகிற மாதிரி, அதாவது பெங்களூர் வர மாதிரி பாருங்கள். ஸோ அதுதான் பெஸ்ட்டான ஆப்ஷன், சரிங்களா? அப்புறம் இனிஷியலாக Day 1 Day 2 அதாவது ஹேர் ட்ரான்ஸ்பிளான்ட் என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி நிறைய வீடியோஸில் டீட்டெயிலாக போட்டிருப்பேன். ஸோ அதுக்குள்ளே நான் போகிறதில்ல. ஆஸ் யூஷுவல் Day 1 நல்லா போச்சு, Day 2 நல்லா போச்சு, ஹேர் ட்ரான்ஸ்பிளான்ட் முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேர் ட்ரான்ஸ்பிளான்ட் பண்ணி அடுத்த நாள் காலையில், இல்லைங்களா? காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 o'clock 7 o'clock போலலாம் வெக்கேட் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ இதில் ஒரு நல்ல விஷயம் இருக்குது. இன்ஃபேக்ட் நிறைய யூடியூபர்ஸில் நான் பார்க்குறேன், அதாவது ஸ்டே பண்ண வைக்க மாட்டேங்கிறாங்க, எஸ்பெஷலி ஹெச்எஸ்என், இல்லையா? தேர்ட் டேலாம் ஸ்டே பண்ண வைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் அவங்களுக்கு என்ன ரீசன்ஸ் தெரில எனக்கு, சரிங்களா? பட் எட்டகைன் நான் என்ன நினைக்கிறேன்னா, அதாவது ஹேர் ட்ரான்ஸ்பிளான்ட் பண்ணி முதல் நாள் நல்லாயிருக்கும். இன்ஃபேக்ட் 2வது நாள் கூட நல்லாயிருக்கும். 3வது 4வது நாளில் பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்வெல்லிங் வந்துடும், சரிங்களா? சில பேருக்குலாம் 2வது நாளே ஹேர் ட்ரான்ஸ்பிளான்ட் பண்ணதுக்கப்புறம் ஸ்வெல்லிங் ஆரம்பிச்சிடும். அந்த டைமில் நீங்கள் ட்ராவல் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏற்கனவே அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் மூஞ்சியெல்லாம் ஃபுல்லாக வீங்கிறப்ப பார்க்கவும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது நம்மளுக்கு ஒரு அன்ஈஸியாகவே இருக்கும். ட்ராவல் பண்ணுறப்ப மற்றவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்ப்பாங்க. ஸோ அது கண்டிப்பாக அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம இது பண்ணுறோம். ஸோ ஹேர் ட்ரான்ஸ்பிளான்ட் பண்ணி முதல் நாளே நீங்கள் ட்ராவல் பண்ணுறது தான் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன், சரிங்களா? கண்டிப்பாக அதுதான் நானும் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறேன். ஸோ ஐ திங்க் ஹெச்எஸ்என் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட்ஸ் நிறையா இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலே ஒரு 2 to 3 months ரொம்ப ஈஸியாக எடுக்கிறாங்க, இல்லையா? ஸோ அதனால் அவங்களுக்கு பேக் டு பேக் அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் வெளியில் போனால் தான் இன்னொருத்தவங்களை அக்காமடேட் பண்ண முடியும். ஆப்வியஸாக நீங்கள் ஒரு 7 o'clock இல்லை 6 o'clock வெக்கேட் பண்ணிட்டீங்கன்னா அவங்களோட ஸ்பேஸை க்ளீன் பண்ணி அடுத்து யார் வர்றாங்களோ அவங்களுக்கு ரெடியாக வச்சுக்க முடியும். அடுத்து ஒரு 9 o'clock 9:30 வந்துடுவாங்க. அவங்களுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா 2 hours 3 hours தான் இருக்குது.
8 பெட்டோ 10 பெட்டோ சம்திங் லைக் எத்தனை பெட்ஸ் இருக்கோ அத்தனை பெட்ஸும் அவங்க க்ளீன் பண்ணி ஆகணும். ஸோ அது ஒரு லாஜிக்கல் ரீசன் தான் மேபி. ஆனால் ஸ்டே பண்ண வைக்க மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வேலிட் ரீசன் இருக்குது, இல்லை கண்டிப்பாக அவங்கள்ட்ட அவைலபிலிட்டி இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக ரெக்வெஸ்ட் பண்ணலாம், கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. பண்ணவே மாட்டாங்க அப்படின்றது கிடையாது. இன்ஃபேக்ட் நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நிறைய கிளினிக்ஸில் கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ஃபேக்ட் நானும் ஹெச்எஸ்என்ல ஏற்கனவே கான்டாக்ட்ஸ் இருந்தாலும் நான் பேசினேன். ஸோ அவங்களும் இதே தான் சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் ரொம்ப வேலிடான ரீசன் இருக்குது, என்னால் ட்ராவலே பண்ண முடியாது, அவங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக ஃபியூச்சர் பண்ணி கொடுப்பாங்க. அதை பற்றி நீங்கள் கவலையப்படாதீங்க, சரிங்களா? ஸோ அன்னைக்கு வந்து டே 1ல் பார்த்தீங்கன்னா அது முடிச்சுட்டு நான் ஆப்வியஸாக நான் வந்து ஆரம்பிச்சிட்டேன். இன்ஃபேக்ட் வந்து நான் வந்து வெக்கேட் பண்ணது ஒரு 6 o'clock 7 o'clock போல் வெக்கேட் பண்ணிவிட்டு டேரெக்டாக நான் கேப் பிடிச்சிட்டேன். கேப் பிடிச்சதுக்கப்புறம் நானும் இன்னொரு ஃப்ரெண்டு 2 பேரும் சேர்ந்து கேப் பிடிச்சோம். சாந்தி நகர் பஸ் ஸ்டாப் வந்துட்டோம். ஸோ எங்களுக்கு ஒரு 7:30 8 o'clock போல் பஸ் இருந்துச்சு திருச்சிக்கு. ஸோ அதில் வந்து போட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. திருப்பி நீங்கள் ஹேர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் பஸ் பிடிக்கிறீங்க அப்படின்னாலே வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஏசி ஸ்லீப்பராக பிடிங்க. ஏன்னா ஏசி ஸ்லீப்பர் பஸ்ஸில் நல்ல கண்டிஷனில் பஸ்ஸில் தான் பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷன்ஸ் நல்லாயிருக்கும். ஏன்னா 3rd டே கண்டிப்பாக ட்ராவல் பண்ணலாம், அதான் டிரான்ஸ்பிளான்ட் முடிஞ்சு அடுத்த நாளே ட்ராவல் பண்ணலாம். பட் எண்ட் ஆஃப் த டே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரிஸ்க்கும் இருக்குது. ஏன்னா அப்போ தான் வந்து கிராஃப்ஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. நீங்கள் தேவையில்லாமல் மோதுனீங்க இல்லை வேறு ஏதாச்சும் நீங்கள் வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணல அப்படின்ற பட்சத்தில் அந்த ஹேர்லாம் டேமேஜ் ஆன வாய்ப்புகள் இருக்குது, அந்த கிராஃப்ஸ்லாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த இதில் காம்ப்ரமைஸே பண்ணாதீங்க. சிட்டரில் போக வேணாம், சரிங்களா? ஏன்னா சிட்டிங்கில் போகிறப்போ ஆப்வியஸாக வந்து நம்மளோட டெம்பரல் லைன்ஸ் இங்கிட்டு திரும்புவோம் அங்கிட்டு திரும்புவோம், பின்னாடியும் லைவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அது ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயம் தான். ஸோ முடிஞ்ச அளவு ஒரு ஸ்லீப்பர் பஸ்ஸில் போங்க, அதுவும் ஏசி ஸ்லீப்பரில் போகிறது பெஸ்ட். ஏன்னா வந்து டெம்பரேச்சர் உங்களுக்கு மெயின்டைன் ஆகும், தேவையில்லாமல் வேர்க்காது. ஸோ உங்களுக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்ப வேர்த்துச்சுன்னா நீங்கள் வைக்கிற கிராஃப்ஸ்லாம் வேர்த்தா என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி இமேஜ் பண்ணி பாருங்கள், இல்லையா? பாடி ஹீட் ஆனிச்சுன்னா வேர்க்கும், அப்படின்றப்ப என்னென்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு பாருங்கள். ஸோ அதெல்லாம் வந்து கருதி தான் கண்டிப்பாக ஒரு ஏசி ஸ்லீப்பரில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறது பெஸ்ட்டு. அதெல்லாம் வந்து வச்சே காஸ்ட் வச்சுங்க. ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் காஸ்ட் அதாவது 10 rupees per graph அப்படின்னு நீங்கள் வைக்கிறப்ப ஒரு ட்ராவல் காஸ்ட்டுன்னு ஒரு 2000 ரூபா எடுத்து வச்சுங்க ட்ராவலுக்கு மட்டும், சரிங்களா? இப்போ நான் திருச்சினால எனக்கு மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா ஏசி ஸ்லீப்பரில் தான் ட்ராவல் பண்ணி எனக்கு 1200 என்னமோ தான் ஆச்சு. பட் நீங்கள் கொஞ்சம் லாங்காக இருக்கீங்க இல்லை கம்மியாக இருக்கீங்கன்னா ஆல்மோஸ்ட் லைக் ஒரு 1000 to 2000 கண்டிப்பாக ஆகும். ஸோ இந்த ஒரு அமௌண்ட்டுமே எடுத்து வச்சுங்க. இது இல்லாமல் ஆப்வியஸாக வந்து 3rd டே காலையில் வந்து நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே இது இந்த 2000 rupeesக்குள்ளே கவர் ஆயிரும். ஸோ பெருசாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேணாம். ஸோ இதுதான். ஸோ ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் ப்ளஸ் இந்த லாஸ்ட் டிஸ்ட்ரிக்ஸ் போயிட்டு வரதுக்கு ஒரு 2000 ரூபா கிட்ட, ப்ளஸ் மெடிசன் ஒரு 3000 rupees. ஸோ அது பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 5000 rupees, சரிங்களா? ஸோ அது பார்த்து வச்சுங்க. ஸோ 5000 rupees எக்ஸ்ட்ராவாக இருந்தால் நீங்கள் கம்ஃபர்டபுளாக ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டு வந்துடலாம், சரிங்களா? ஓகே ஃபைன். இப்போ வந்து நம்ம டேரெக்டாக வந்து ரிசல்ட்ஸ்குள்ளே போகலாம். ஸோ ரிசல்ட்ஸ்குள்ளே போகிறது முன்னாடி இன்னொரு அப்டேட். என்ன அப்டேட் பார்த்தீங்கன்னா, என்னோட ப்ராக்ரஸ் தான் நீங்கள் ரொம்ப நல்லா பார்த்துட்ருக்கீங்க, இல்லையா? ஸோ என்னோட ப்ராக்ரஸும் இல்லாமல் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸோட ப்ராக்ரஸ்லாம் இருக்குது. அதையுமே நான் போடணும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா வந்து நம்ம வந்து எப்பயுமே ரிசல்ட்ஸை கம்பேர் பண்ணக்கூடாது, சரிங்களா? எல்லாருக்குமே ஒரே ரிசல்ட்ஸ் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இப்போ எனக்கு நல்லா வந்திருக்கோ இல்லை கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கோ எல்லாருக்குமே அதே மாதிரி வரும் அப்படின்ற மாதிரி கிடையாது. ஸோ அவங்கவுங்களுக்கு கண்டிப்பாக மாறும். ஸோ அதனால் வந்து நீங்கள் எல்லா ரிசல்ட்ஸுமே கம்பேர் பண்ணணும் அப்படின்றதுனால தான் இப்போ நான் போட போகிற எல்லா ரிசல்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா என் கூட பண்ணவங்க தான். ஸோ அதனால் வந்து April 6, 7 பண்ணி எத்தனை பேருக்கு வந்து எப்படி வந்திருக்கு, சில பேர் கம்மியாக வந்திருக்கலாம், சில பேருக்கு இப்போயே வந்து ஹேர் க்ரோத் நிறைய பண்ணியிருக்கலாம். இன்ஃபேக்ட் குறிப்பிட்டு சொல்ல போனால் சிவான்னு ஒரு பிரதர் இருக்கார். அவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போயே 2 times வந்து அவர் முடி வெட்டிட்டார், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி கூட வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ லெட்ஸ் see எப்படி ரிசல்ட் இருக்குன்னு பார்ப்போம், சரிங்களா? ஸோ இதுதான் என்னோட ஃப்ரண்டல் லைன், சரிங்களா? ஃப்ரண்டல் லைன் பார்த்தீங்கன்னா நல்லாவே வளர்ந்துருச்சு. லைட்டாக பஞ்சிங் மார்க் தெரியுது, பட் எகைன் வந்து நல்லாவே வந்துருச்சு. ஸோ டெம்போரல் லைன்ஸ் சில பேர் க்ளோஸாக காட்ட சொன்னாங்க, நான் க்ளோஸாக காட்டுறேன், சரிங்களா? ஸோ ஐ திங்க் கிளாரிட்டியாக விழுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ கிளாரிட்டியாக இல்லாத பட்சத்துலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து என்னோடய ஃபோட்டோஸ் போடுறேன். ஸோ இதுதான் டெம்போரல் லைன், சரிங்களா? ஸோ இன்ஃபேக்ட் வந்து இதுதான் என்னோட க்ரௌன் ஏரியா, மிட் செக்ஷன். ஸோ சைடில் கூட என்னால் காட்ட முடியும். ஸோ இதுதான் சைட்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டோனர் ஏரியா. ஸோ இதுதான் ஐ மீன் இப்போ நீங்கள் கிளியராக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது எந்த அளவு ப்ராக்ரஸ் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி.
பட் எட்டகேன் இதுவுமே எனக்கு கிளியராக தெரியல அப்படின்றவங்களுக்கு வந்து நம்ம வந்து தனியாக வந்து பிக்சர்ஸே எடுத்து வச்சுருக்கோம். அந்த பிக்சருமே வந்து கடைசியில் போடுறேன் சரிங்களா. அந்த பிக்சர்ஸ்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட ஃப்ரெண்ட்ஸோட அப்டேட்ஸ் பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம்.